ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மரிச்சு கிச்சன். இன்றைக்கி நம்ம ஒரு கஷாயம் பார்க்க போகிறோம். கற்பூரவள்ளி கஷாயம் சளி, வறட்டு, இருமல் இந்த மாதிரி இருக்கும்ல, நிறைய பேருக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும். இப்போ நம்ம அந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு கஷாயம் செய்ய போகிறோம். கற்பூரவள்ளி இலை ஒரு 10லேருந்து 15 இலை எடுத்துக்கோங்க. இது ஆடாத்தோட இலைங்க. இது கிடைச்சா நீங்கள் போட்டுக்கோங்க, கிடைக்கலன்னா விட்டுருங்க. கிடைச்சா நல்லது, இதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. கற்பூரவள்ளி இலை இதாங்க. நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, நிறைய வீடுகள்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம அதை பார்த்துட்டு பெருசாக எடுத்துக்க மாட்டோம், அசால்ட்டாக விட்டுருவோம். இதோட அருமை நிறைய பேருக்கு தெரியாது. இதில் நீங்கள் அதிகமாக சளி இருக்கிறவங்க வறட்டு இருமல் அதிகமாக சளி இருக்கிறவங்க இந்த இலையில நீங்கள் கஷாயம் செஞ்சு காலையில் 1 டம்ளரு, நைட்டில் 1 டம்ளரு, நைட்டில் தூங்கும்போது 1 டம்ளர் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தோன்னு வைங்களேன், அப்படி சளி எல்லாம் கரைஞ்சி போயிடும். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே 4 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. 4 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கீங்க. நல்லா ஹீட் பண்ணிட்டேன். நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. அதில் இந்த இலையை அப்படியே பிச்சு போடுங்க. அப்படி பிச்சு போட்டுருங்க. இந்த இலையும் நல்லா பிச்சு போடுங்க. அப்பதான் சாரெலாம் நல்லா இறங்கி வருங்க. அதை கொதிக்க விடுங்க. நம்ம எப்போவுமே இது கொதிச்சு வர்ற ஸ்டேஜில் சிம்மில் வச்சிடணுங்க. கொதிச்சு வர்ற ஸ்டேஜ் வந்துருச்சு, சிம்மில் வச்சுக்கலாம். கஷாயம் நல்லா கொதிச்சு ஸ்மெல் வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் நான் சுக்குத்தூளும் மிளகுத்தூளும் பொடி பண்ணி எப்போவும் வீட்டிலே ஸ்டாக் வச்சுருப்பேங்க, அது போட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் பொடி பண்ணி ஸ்டாக் வைக்கலன்னா எப்போவுமே உங்கள் வீட்டில் மிளகு இருக்கும்ல, அதில் ஒரு 15 மிளகு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நல்லா கொதிச்சு நல்ல ஸ்மெல் வருது. நீங்கள் எப்போ மூடி வச்சே கொதிக்க வைங்க. மூடி வச்சே கொதிக்க வச்சாதான் அந்த அதோட எஃபெக்ட் வெளியே எங்கேயும் போகாமல் உள்ளுக்குள்ளேயே தங்கி இருக்குங்க. நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்ச் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது பெரியவங்கன்னா 200 ml குடிக்கலாங்க. நான் இந்த டம்ளர் தான் 4 டம்ளர் வச்சுருந்தேன். பெரியவங்கன்னா 200 ml குடிக்கலாம். 5 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்கன்னா 100 ml குடிக்கலாங்க, தாராளமாக குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுங்க, சளி தொந்தரவே வராது. பெரியவங்க வறட்டு, இருமல், சளி தொந்தரவெல்லாம் அவஸ்தைப்படுறவங்கலாம் டெய்லியும் குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஆகாது. என்னோட குழந்தைங்களுக்கு இப்போ டெய்லியும் கொடுத்துட்டு வரேன். 100 ml நைட்டு தூங்கும் போது 100 ml டெய்லியும் கொடுத்துட்டு வரேன். நானும் என் ஹஸ்பண்டு கூட டெய்லியும் 1 டம்ளர், இந்த டம்ளருக்கு டெய்லியும் ஒரு டம்ளர் குடிச்சுப்போம். இப்போ நல்லா கொதிச்சு சூப்பராக வந்துச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் இது காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. அப்புறம் நைட்டு 9 மணிக்கெலாம், 8:30 மணி 9 மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு 1 ஹவருக்கு அப்புறமா வயிறு கொஞ்சம் எம்டி ஆன பிறகு இதை குடிங்க, சரிங்களா? தூங்க போகும்போது கரெக்டாக இதை குடிங்க, போதும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.